இந்த பேஷண்ட் அவங்க வாயில ரொம்ப ஸ்மெல் வருது, நான் ரெகுலரா 2 வேளை பிரஷ் பண்றேன், வாயில ஒரு பேட் பிரெத் வருது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட செக்அப் வந்தாங்க. உங்களோட ஓரல் கேவிட்டி பாத்தீங்கன்னா டீத் எல்லாம் கிளீனா தான் இருக்கு, பட் இவங்களோட டங்கை பாருங்க ஒரு எல்லோயிஷ் ப்ரௌனா ஆயிடுச்சு. ஸோ இவங்க டங்கை கிளீன் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா டங்கை கிளீன் பண்றதே கிடையாது. டங்கை கிளீன் பண்ணாலும் எப்பயாவது டங் ஸ்க்ரேப்பர் வச்சுதான் கிளீன் பண்றாங்க. ஸோ நீங்க நினைச்ச மாதிரி பல்லுல தான் பாக்டீரியா சேரும்னு கிடையாது. டங்கு வந்து நார்மல் ஸ்மூத் சர்ஃபேஸ் கிடையாது, டங்ல தான் நிறைய பாக்டீரியா சேரும். அதனால பேட் பிரெத் வரும், மெட்டாலிக் டேஸ்டும் வரும். ஸோ நீங்க டங்கை ரெகுலரா பல்லு வளர்க்குற மாதிரி ப்ரஷ் வச்சு டெய்லி ஜென்டலா ப்ரஷ் பண்ணி விட்டாலே உங்களுக்கு பேட் பிரெத்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம். மவுத் வாஷ் யூஸ் பண்ணணும்ன்ற அவசியமும் கிடையாது. நீங்க ப்ரஷிங் மட்டும் பண்ணா 25% தான் உங்களுக்கு கிளீன் ஆகுது. இதே டங்கு கிளீன் பண்ணும்போது உங்களுக்கு 100% ஆஃப் த பாக்டீரியா கிளீன் ஆயிடும். உங்க வாயும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், உங்க டேஸ்ட் சென்சேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ உங்க பல்ல மாதிரி உங்க டங்கையும் கிளீனா வச்சுக்கோங்க.